இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे। श्री कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण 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 हरे कृष्णा। பக்தி தொண்டு இது சாப்டர் 12. சோ பக்தி யோகத்துல இது கடைசி சாப்டர். நம்மளுக்கு தெரியும் பகவத்கீதைய 3 பிரிவா பிரிச்சிருக்காங்க, 6 சாப்டர்ஸ். சோ அதுல நம்ம பாக்குறது ரொம்ப முக்கியமான பக்தி யோகத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பக்தி யோகத்துல கடைசி சாப்டர் இந்த 12வது சாப்டர், அதாவது டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தொண்டு இல்லைன்னா பக்தி யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம 11th சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது தான் அங்க இங்கிலீஷ்ல காமிச்சிருந்தாங்க. நம்ம அவருடைய யூனிவர்சல் ஃபார்மை பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த யூனிவர்சல் ஃபார்மை காண்பீங்க அப்படின்னு ரொம்ப சப்மிசிவா கேட்கிறார் அர்ஜுனர். பகவானும் அந்த அவருடைய யூனிவர்சல் ஃபார்மை, அந்த விராட் ரூபத்தை, விஸ்வரூபத்தை வந்து காண்பிக்கிறார். காண்பிச்சதுக்கு அப்புறமா அவர் வந்து மனம் வந்து கொஞ்சம் இம்பேலன்ஸ்டா இருக்கு. சோ அவர் வந்து குழம்புகிறார், கொஞ்சம் பயப்படுறார். அதனால என்ன சொல்றார் கடைசியில, போதும் பகவானே, எனக்கு நீங்க உங்களுடைய நாராயண ரூபத்தை காண்பீங்க அப்படிங்கிறார். பகவானும் ஃபர்ஸ்ட் நாராயண ரூபத்தை, அந்த 4 கை சுரூபத்தை, சதுர்புஜங்களோட சங்கு சக்கர கதாஹஸ்தத்தோட இருக்கிற அந்த சதுர்புஜ ரூபத்தை வந்து காண்பிக்கிறார்.
அதுக்கப்புறம் தன்னுடைய அந்த ஸ்வயம் ரூபம், அதாவது ஷாமசுந்தர ரூபம், சௌமிய வபுர் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த அழகான ரூபத்தை, அந்த திரிபங்கி லலிதம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ரூபத்தை காண்பிக்கிறார். சோ அதுலதான் அர்ஜுனர் ரொம்ப கவர்ச்சி அவருக்கு அந்த உருவத்தின் மேலதான் ஜாஸ்தி அவருக்கு. அதுலயே அவர் ரொம்ப திருப்தி அடைகிறார் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். சோ இப்போ அந்த கடைசியா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த சியாமசுந்தர ரூபம் மற்ற ரூபங்களை விட எப்படி மேன்மையானது, எப்படி உயர்ந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கு 4 விதமான கேரக்டர்ஸ் முக்கியமா இருந்துச்சு. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த கேரக்டர்ஸ் வேற எந்த விஷ்ணு ரூபத்திலையும் நம்ம பார்க்க முடியாதது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இப்போ இன்னைக்கு பார்க்க போற சாப்டர் என்ன சொல்கிறது அப்படின்னா, பக்தி ஓவர் இம்பர்சனலிசம். சோ உருவவாதிகள் அருவவாதிகள் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. சோ பக்தர்கள் பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு அந்த உருவத்தை வணங்குறவர். அப்புறம் கொஞ்சம் பேர் இருக்காங்க இம்பர்சனலிசம், பகவானுக்கு உருவமே இல்லை அப்படின்னு பகவானுடைய அந்த ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த பிரம்ம ஜோதி அதை வழிபடுகிறவர்கள், அந்த அருவத்தை வழிபடுகிறவர்கள் தான் இம்பர்சனலிசம், அருவவாதிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். இவங்களை பத்தி எது சிறந்தது அப்படிங்கிற மாதிரி பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்க போறார். இப்போ அது 1 to 7 வரைக்கும் அந்த ஸ்லோகங்கள்ல அவர் கேட்கிறார். பகவானும் அதுக்கு பதில் சொல்ல போறார். அப்புறம் 8 to 12 வரைக்கும் ப்ரோக்ரெசிவ் ஸ்டேஜஸ் ஆஃப் டிவோஷன், பக்தியினுடைய நிலைகள் என்ன, ஹையஸ்ட்ல இருந்து லோவஸ்ட் வரைக்கும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். 13 to 20 வரைக்கும் குவாலிட்டிஸ் தட் என்டீர் ஒன் டு கிருஷ்ணா. சோ எந்தெந்த குவாலிட்டிஸ் இருந்தா நம்ம பகவானுக்கு பக்தர்களாக மாற முடியும் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லோகங்கள்ல சொல்ல போறார். 34 குவாலிட்டிஸ். சோ அது என்னென்ன அப்படின்னா அந்த ஸ்லோகங்கள் வரும்போது நம்ம பார்க்க போறோம். சோ பதம் 1. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே ஏசா அக்ஷரம் அவ்யக்தம் தேசாம் கேயோ வித்தமா. அர்ஜுனன் விரவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்னு கேட்கிறாரு. சோ யார் ரொம்ப பக்குவமானவர்கள், உருவவாதிகளா அருவவாதிகளா? இதான் சிம்பிளா. சோ உங்களுடைய உருவத்தை வழிபடுகிறவர்களா இல்ல உங்களுடைய ரூபத்திலே இருந்து வெளிப்படுகிற அந்த பிரகாசமான ஒளி, அந்த பிரம்ம ஜோதியை வழிபடுகிறவர்களா? யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு அந்த விராட ரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ 11th சாப்டர் வரைக்கும் விராட ரூபம் பார்த்தோம். இப்போ 12th சாப்டர்ல இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை முன் வைக்கிறார். சோ ஏன் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீதர் சுவாமிகள் பக்தி பற்றி உயர்வாக இந்த பக்தி யோகத்துல பேசப்பட்டிருக்கிறது. சில இடங்கள்ல ஞான யோகத்தை 7th சாப்டர்ல பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை பெருசா பேசியிருப்பார் பகவான். சோ அப்போ மக்கள் அப்போ ஞானம் பெரிதா பக்தி பெரிதா, எது சிறந்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இங்க வருது. சோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை இங்க வச்சிருக்கிறார். விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரார் கூட இந்த பக்தி யோகத்தினுடைய சிறப்பை பகவான் கிருஷ்ணருடைய வாயிலிருந்தே, திருவாயிலிருந்தே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அர்ஜுனர் இந்த கொஸ்டினை வச்சிருக்கிறார் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய உரையில என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஆன்மீகவாதிகள் பொதுவாக 2 பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். அருவவாதிகள் ஒரு பிரிவினர், அதாவது பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்ட்டு அந்த ஜோதியை மட்டுமே வழிபடுகிறவர்கள் ஒரு பிரிவினர். இன்னொரு பிரிவினர் உருவத்தை வழிபடுபவர்கள். சோ உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரமபுருஷரின் சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். இப்போ 2 பேத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, உருவத்தை வழிபடுறாங்க. அந்த உருவத்துக்கு தங்களால் முடிந்த பக்தி தொண்டை சேவையை செய்கின்றார்கள். ஆனா அருவவாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எதுல ஈடுபடுகிறான் அப்படின்னா தியானத்தில் ஈடுபடுகிறான். பக்தர்கள் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறாங்க.
ஆனா அருவவாதிகள் என்ன பண்றாங்க, அவரை நினைத்து தியானம் செய்கிறார்கள். இது ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள முக்கியமான டிஃபரன்ஸ். உங்களோட கொஸ்டின்ஸ்ல கேட்டா கூட நீங்க இதை எழுதலாம். புருஷோத்தமரான முழு முதற் கடவுளுடன் உறவு கொள்ள ஒருவன் விரும்பினால் அவன் பக்தி தொண்டை ஏற்க வேண்டியது அவசியம். சோ நம்ம பகவான் கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திக்கணும், பக்தி செய்யணும் அப்படின்னு விரும்புறவங்க எதை எந்த பக்தியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா பக்தி தொண்டு தான் தேர்ந்தெடுக்கணும். அருவவாதிகளை மாதிரி அந்த தியானத்தை தேர்ந்தெடுக்க கூடாது அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. பகவத்கீதையோட 2ஆம் அத்தியாயம் என்ன சொல்லுச்சு? நான் உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கிற அந்த சொல்லுச்சு. நம்ம எல்லோருமே பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த ஆன்ம பொறிகள் அப்படின்னு சொல்லிச்சு, பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அப்படின்னு சொல்லிச்சு. அப்ப 7ஆம் அத்தியாயம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா பூரண உண்மையின் அம்சமே உயிர்வாடி. அதாவது நம்ம எல்லாமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ மறுபடியும் எங்க போய் நம்ம சேரணும்? பகவான் கிட்டயே போய் சேரணும் அப்படின்னு சொல்லிச்சு. 8ஆம் அத்தியாயம் என்ன சொல்லுச்சு? நான் உடலை விடும்போது கிருஷ்ணரை நினைத்தால் யாராக இருந்தாலும் சரி, அந்த காலே சமாமேவ, அதாவது அந்த இறக்கும் தருவாயில் பகவானை நினைச்சா கண்டிப்பா அவர்கள் பகவானுடைய லோகத்திற்கு மாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிச்சு. 6ஆம் அத்தியாயம் என்ன சொல்லுச்சு? தனக்குள் எப்போதும் கிருஷ்ணரை சிந்தித்துக் கொண்டிருப்பவனே எல்லா யோகிகளை காட்டிலும் மிகவும் பக்குவமானவனாக கருதப்படுகிறான். அதாவது சததம் கீர்த்தயந்தோமா 24/7 எப்பவுமே பகவானை மனதிலேயே நினைத்துக் கொண்டிருக்கிறவர்கள், அந்த மாதிரியான யோகிகள் மிகவும் மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்னு சொல்லுச்சு. சோ இப்போ கிருஷ்ணருடைய தனிப்பட்ட அப்போ கிருஷ்ணரை பற்றி நினைக்கணும் அப்படின்னு இங்க சொல்றார் அப்படின்னா பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். கிருஷ்ணருடைய தனிப்பட்ட உருவின் மீது பற்றுதல் கொள்ள வேண்டும் என்பதே ஒவ்வொரு அத்தியாயத்தின் முடிவு. சோ இந்த அத்தியாயங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா பகவானுடைய உருவத்தின் மீது நாம் தனிப்பட்ட முறையில் பற்றுதல் கொள்ள வேண்டும், ஒரு நம்ம அஃபெக்ஷன் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அதுதான் ஆன்மீக நிலையிலே மிகவும் உயர்ந்த நிலை அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மேலும் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு? கிருஷ்ணருடைய தனிப்பட்ட உருவின் பற்றுதல் கொண்டுள்ள அர்ஜுனன் அப்படிப்பட்ட ஒரு தூய பக்தர். சோ அவர் பகவானுடைய அந்த உருவத்தின் மேல ரொம்ப பற்று வச்சிருக்கிறாரு. சோ தன்னுடைய சொந்த நிலையை தெளிவுபடுத்திக் கொள்கிறான். அதாவது தனது நிலை பாதுகாப்பானதா என்பதை அறிய விரும்புகிறான். இந்த ஜட உலகிலும் சரி, பரமபுருஷரின் ஆன்மீக உலகிலும் சரி, அருவ தோற்றத்தின் மீது தியானம் செய்வது கடினம் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா அந்த விஷயத்துக்கு ஒரு பேர், ஒரு உருவம், அந்த மாதிரி எல்லாம் இருந்தாதான் அந்த உருவத்திற்கு நம்ம பக்தி தொண்டு செய்ய முடியும். எதுவுமே இல்லாம ஒரு ஜோதி வடிவா இருக்கிற பகவானை நினைச்சுட்டு பிரம்மன் சொல்றோம் இல்லைங்களா, அந்த அருவ பிரம்மனை நினைச்சுட்டு நம்ம தியானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். சோ நம்ம புலன்களை என்ன பண்ணணும்? என்கேஜ் பண்ணணும். எங்க? பகவானுடைய சர்வீஸ்ல. அப்படி புலன்களை என்கேஜ் பண்ணி இருக்கும் போதே நம்மளால மனசை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஸ்லோகத்துல அர்ஜுனர் சொல்ற, என்னுடைய மனதை கட்டுப்படுத்துவது காற்றை கட்டுப்படுத்துவது கடினமாக இருக்கிறது அப்படிங்கிறார். பகவானும் அதுக்கு ஒத்துக்கிறார். ஆமா, மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்தான் அப்படிங்கிறாரு. சோ அதே மாதிரிதான் சோ இந்த புலன்களை பகவானுடைய பக்தி தொண்டலை ஈடுபடுத்தினா கூட கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கும் போது பக்தி தொண்டே இல்லாம மனசளவுல நம்ம பகவானை தியானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படிங்கிறாரு. கிருஷ்ணரிடம் தனிப்பட்ட உருவத்திடம் பற்றுதல் கொள்வதே சாலச் சிறந்தது. ஏனெனில் அதன் மூலம் ஒரே சமயத்தில் மற்ற எல்லா உருவத்தையும் புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரின் மீதான தனது அன்பிற்கும் எந்த தொந்தரவும் இருக்காது என்பதை அர்ஜுனன் 11ஆம் அத்தியாயத்தில் உணர்ந்தான். அர்ஜுனனால் கிருஷ்ணரிடம் வினவப்பட்ட இந்த முக்கிய வினா பூரண உண்மையை பற்றிய அருவக்கருத்திற்கும் உருவக்கருத்திற்கும் இடையிலான வேறுபாட்டை தெளிவுபடுத்தும்.
சோ இப்ப முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அருவவாதிகள் யார், உருவவாதிகள் யார், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன டிஃபரன்ஸ். அருவவாதிகள் அப்படிங்கிறவங்க பகவானுடைய ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த பிரகாசத்தை வந்து வழிபடுகிறார்கள். இங்கே உருவவாதிகள் பகவானை வழிபடுகிறார்கள். உருவம் இருக்கு அவருக்கு, அதை வழிபடுகிறார்கள். இங்க அருவவாதிகள் தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். உருவவாதிகள் பகவான் மீது பக்தி தொண்டு செய்கிறார்கள். சோ இது அருவவாதிகள் செய்கின்ற அந்த தியானம் புலன்களை வந்து ஈஸியா நம்ம அதுல இருந்து கீழே விழ வச்சிரும், கீழ்நிலைக்கு தள்ளிடும். ஏன்னா எந்த வேலையும் செய்யாம பகவான வந்து நினைச்சுட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். ஆனா இங்க வந்து புலன்களுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கிறோம். பகவானோட பக்தி தொண்டுல சர்வீஸ்ல ஈடுபட்டு இருக்கிறதுனால புலன்கள் கட்டுக்குள் இருக்கிறது. சோ இதுதான் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அதுக்கு பகவான் வந்து இப்ப பதில் சொல்ல போறார். ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா வேஷ்ய மனோ ஏமாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோ வேதாஸ் தேமே யுக்த தமாமத. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகிறார்கள். சோ இங்க சொல்லிட்டார், பதில் சொல்லிட்டார். யார் சிறந்தவர்கள் அப்படின்னு கேட்டார், யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு கேட்டார் பார்த்தீங்களா அர்ஜுனர். இங்க அதுக்கு பதில் சொல்றார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி அப்படிங்கிறாரு. சோ என் உருவத்தின் மீது, என்னுடைய ரூபத்தின் மீது யார் வந்து மனசை நிலைநிறுத்துகிறார்களோ, எப்படி நிலைநிறுத்துறது, ரொம்ப நம்பிக்கையோட வழிபடுகிறார்களோ அவர்கள் தான் பக்குவமானவர்கள். சோ ஸ்ட்ரைட்டா ஆன்சர் சொல்லிட்டாரு. சோ உருவவாதிகள் தான் பக்குவமானவர்கள் அப்படின்னு இங்க சொல்லிட்டாரு. சோ ஸ்ரீல பிரபுபாதர் பதில் என்ன சொல்றார், அதுக்கு தன்னுடைய உரையில என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி, அதாவது பகவானோட உருவத்துல நிலைநிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுகிறவன் யோகத்தில் மிகச் சிறந்தவன், அவன் தான் பக்குவமானவன். சோ இந்த கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கு ஜட செயல்கள் எதுவும் கிடையாது. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாமே ஜட செயல்கள் கிடையாது. எப்படி, அவங்க வந்து வேலைக்கு போறது இல்லையா, அவங்க வந்து சமைக்கிறது இல்லையா, அவங்க சாப்பிடுறது இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு பின்னாடி பதில் வருது பாருங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா எப்படி, எந்த உணர்வோடு செய்யறாங்க அப்படிங்கறதுதான் முக்கியம். ஏனெனில் அனைத்தும் கிருஷ்ணருக்காக செய்யப்படுகின்றன. சோ எல்லாமே கிருஷ்ணருக்காக அப்படின்னு நினைச்சு செய்யறாங்க அவங்க. தூய பக்தன் சதா சர்வ காலமும் செயலில் ஈடுபட்டுள்ளான். சோம்பேறியா தமோ குணத்துல தூய பக்தன் இருக்கிறதே கிடையாது. எப்பவுமே சுறுசுறுப்பா வேலைகள் செய்து கொண்டே இருக்கிறான். பக்தர்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்மள நினைச்சுக்க கூடாது. நம்ம எல்லாம் இப்பதான் பக்தியில ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒரு சின்ன குழந்தை எப்படி அடி எடுத்து வைக்கதோ நடைபழக அந்த மாதிரி இருக்கிறோம். நம்ம சொல்றதெல்லாம் தூய பக்தர்கள். சோ ஆச்சாரியர்கள். சோ சில நேரங்களில் என்ன பண்றாங்க, அவங்க ஜபம் செய்கிறார்கள். சில நேரங்களில் கிருஷ்ணரை பற்றிய நூல்களை படிக்கவோ கேட்கவோ செய்கிறார்கள். சில நேரங்களில் பகவானுக்கு நைவேத்தியம் ப்ரிப்பேர் பண்றாங்க. சில நேரங்களில் அந்த நைவேத்தியம் எல்லாம் செய்யறதுக்கு சாமான் எல்லாம் வேணும், தேவைப்படும் இல்லைங்களா, காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு சந்தைக்கு போறாங்க. சில நேரங்களில் கோயிலை வந்து தூய்மை செய்கிறார்கள். சில நேரங்களில் சமைத்த பாத்திரங்களை, கோயில் இருக்கும் இல்லைங்களா அந்த பாத்திரங்களை கழுவுகிறார்கள். இந்த மாதிரி அவர்கள் எதை செய்தாலும் சரி கிருஷ்ணர் சம்பந்தப்பட்டதாகவே அவர்கள் நினைத்து கொண்டு செய்கிறார்கள். கிருஷ்ணருக்கென அர்ப்பணிக்காமல் ஒரு நொடி பொழுது கூட அவர்கள் வீணாக்குவது கிடையாது. சோ இந்த மாதிரி இருக்கிற நிலைக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா சமாதி அப்படின்னு பேரு அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில இங்க வந்து சொல்லியிருக்கிறார். சோ கடைசியா என்ன தெரிஞ்சுக்கிறோம், உருவம் தான், உருவவாதிகள் தான், அதுதான் ரைட்டு. அருவவாதிகளுடைய இது வந்து ரொம்ப கடினமானது அப்படின்னு வந்து சொல்லிட்டார். சோ பக்தர்கள் ஒரு நிமிஷ நேரத்தை கூட வீணடிக்க மாட்டார்கள். சோ மற்ற விஷயங்களில் மொபைல் பாக்குறது, பேஸ்புக் பாக்குறது, ட்விட்டர் பாக்குறது,
கொஞ்ச நேரம் அதுல இருக்கலாம், சோ இவ்வளவு நேரம் பக்தி பண்ணிட்டோம், கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கறதெல்லாம் போக்குறது கிடையாது அவங்க. சோ இப்போ நம்மளுக்கு எப்படி அவங்க வந்து தெளிவா இருக்காங்க, பக்தி அப்படிங்கிற விதை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சோ அப்போ அது எப்படி கிடைச்சது, குருவினுடைய கிருஷ்ணருடைய கருணையினால நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது. சோ அதை வந்து அந்த தூய பக்தன் நன்றாக பயன்படுத்திக் கொள்கிறான். ஏன்னா இங்க இருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னா அது ஒண்ணு மட்டும்தான் நம்மளுக்கு வழி. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து புனரவி ஜனனம் புனரவி மரணம்னு இந்த சைக்கிள்ல வந்து மாட்டிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் பிறக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிற அந்த தெளிவு இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை வந்து அவங்க ரொம்ப கரெக்டா பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து 3, 4, 2 ஸ்லோகங்கள். ஏத்வஷரம் அனித்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் அசிந்த்யம் ச கூடஸ்தம் அசலத்ரவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தய தே பிராணுவந்தி மாமேவ சர்வபூத ஹிதேரதா. ஆனால் தோற்றமளிக்காததும். இப்போ எதை பத்தி சொல்றார், உருவம் தான், உருவத்தை வழிபடுவது தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டாரு. இப்ப எதை பத்தி பேசுறார் அப்படின்னு அருவத்தை பற்றி பேசுறார், அந்த பிரம்மஜோதியை பத்தி பேசுறார். ஆனால் தோற்றமளிக்காததும், புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும், எங்கும் நிறைந்ததும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னையே அடைகின்றனர் அப்படிங்கிறார். சோ இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, அருவவாதிகளும் வந்து என்னைத்தான் அடைகிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. ஆனா உண்மை அதுவல்ல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு நிறைய அருவத்தை வழிபடுபவர்கள் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணினா கூட இங்கே இறுதியில் என்னை அடைகின்றனர். அப்போ உருவவாதிகளும் என்னதான் வந்து அடைகிறார்கள், அப்போ அருவத்தை கும்பிடுறவங்களும் என்னை தான் வந்து அடைகிறார்கள். அப்படின்னா ஏன் வந்து அருவத்தை கும்பிடுவது கடினம், அது வேண்டாம் அப்படின்னு ஏன் பகவான் அதை ரெக்கமெண்ட் பண்ணல? 2 பேரும் ஒரே கடைசியில பகவான் கிட்ட தானே போய் சேர்றாங்க அப்படின்னு நமக்கு தோன்றலாம். ஆனால் இங்க என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது ரொம்ப கடினம். ஏன்னா அருவத்தை வழிபடுபவர்கள் புலன்களை கட்டுப்படுத்தணும். புலன்களை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ஆனானப்பட்ட விஸ்வாமித்திரருக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இல்லைங்களா? அவர் எத்தனை முறை புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் தவறி இருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அஜாமிலன் எடுத்துக்கோங்க இல்லைங்களா, நிறைய ஸ்டோரி நம்ம படிச்சிருக்கோம். சோ இந்த மாதிரி புலன்களை கட்டுப்படுத்துற ஒரு சின்ன விஷயம் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்வார் அப்படின்னா, ஒரே ஒரு குலாப் ஜாமுன் போதும் நம்மளுடைய அந்த புலன்களை வந்து அசைச்சு பார்த்துரும் அப்படின்னுவார். சோ அப்படிதான் நம்முடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான செயல். சோ அப்ப புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் தவறி போவதற்கு இந்த அருவவாதிகளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப எல்லோரிடமும் சமமாக பழக வேண்டும். அதாவது மற்றவங்களை வந்து எந்த உயிரினமாக இருக்கட்டும், அது மனிதனாக இருக்கட்டும், பறவையாக இருக்கட்டும், செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து என்ன, அவங்க எல்லாமே ஜீவாத்மாக்கள் தான். சோ அந்த ஆத்மாக்களை சமநோக்கோடு பழக வேண்டும். அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ அந்த மாதிரி பழகுவது அப்படிங்கிறது கடினமான செயல். அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு, சோ நமக்கு செல்பிஷா நினைக்கவே கூடாது. என்ன நினைக்கணும், மத்தவங்களுக்கு என்ன, எப்படி வந்து வைஷ்ணவர்கள் நினைப்பாங்க பாத்தீங்களா, பரதுக்க துக்கின்னு சொன்னேன் பாத்தீங்களா சதாச்சார கிளாஸ்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் நன்மை தரணும். யாரோ ஒருத்தருக்கு 2 பேருக்கு கிடையாது. அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாமே அத்தனை பேருக்கும் நன்மை படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சர்வவாதிகளுக்கு இருக்கு. சோ இதையெல்லாம் ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். அப்படியே வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அதுல சக்சஸ் ஆனா கூட என்னை வந்து அடைகிற அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது என்னத சொல்றாங்க அப்படின்னா, அருவ பிரம்மம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ வழிபடுகிறவர்கள் அந்த பிரம்ம ஜோதியைத்தான் வந்து அடைகிறார்கள். நம்ம பகவான் வந்து 3 நிலைகளில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். பிரம்ம ஜோதி, அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான். அப்போ அந்த பிரம்மன் நிலையிலோட வந்து அவங்க வந்து நின்னுறாங்க.
அந்த அடுத்த பரமாத்மா நிலைக்கோ அல்லது பகவான் அப்படிங்கிற அந்த நிலைக்கோ போய் சேருவது கிடையாது. ஆனா உருவத்தை வழிபடுபவர்கள் பகவானுடைய அந்த கோலோகத்திற்கு உயர்த்தப்படுகிறார்கள். சோ இது எப்படி அப்படின்னு கேட்டா ஒரு பேலஸ்குள்ள நுழையிற மாதிரி உருவவாதிகள் வந்து பகவானுடைய அந்த பேலஸ்குள்ளேயே நுழைஞ்சிடுறாங்க. ஆனா அருவவாதிகள் பகவானுடைய அந்த கிங்கத்துக்குள்ளதான் நுழைகிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? சோ இதுதான் வந்து ரெண்டு பேத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். சோ இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பற்பல பிறவிகளுக்கு பிறகு அறிவுள்ள மனிதன் வாசுதேவனே எல்லாம் என்று அறிந்து என்னிடம் அடைக்கலம் புகுகின்றான். சோ நம்ம இது எந்த ஸ்லோகம்னா பகூனாம் ஜென்மனாம் அந்தே அந்த ஸ்லோகம். சோ அங்க பகவான் நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியுது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிறது. அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வாசுதேவனே சர்வம் அப்படின்ட்டு வந்து பகவான் கிட்ட சரணடைகிறார்கள். சோ ஒருவன் பகவான் கிருஷ்ணரை அணுக வேண்டும் என்பதையும் அவ்வாறு இல்லாவிடில் பக்குவமான உணர்வு சாத்தியமல்ல என்பதையும் இதிலிருந்து யூகிக்க முடியும். சோ ஒரு பக்குவமான உணர்வு வரணும் அப்படின்னா பகவான் கிட்ட சரணடைஞ்சாதான் அது கிடைக்கும். பெரும்பாலும் கிருஷ்ணரிடம் பூரணமாக சரணடைவதற்கு முன் ஏராளமான தவங்களை மேற்கொள்ள வேண்டும். சோ பகவான் கிட்ட சரணடைறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற அந்த கண்டாமினேஷன்ஸ், மெட்டீரியல் டிசைர்ஸ், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் எல்லாமே வந்து நல்லிஃபை ஆயிருக்கணும். அப்பதான் பகவான் கிட்ட சரணடைய முடியும். சோ தனிப்பட்ட உயிர்வாளியினுள் பரமாத்மா உணர்வதற்கு பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், இயங்குதல் முதலிய புலன் சார்ந்த செயல்கள் அனைத்தையும் நிறுத்திவிட வேண்டும். சோ இப்போ தனிப்பட்ட உயிர்வாளியினுள் பரமாத்மாவை உணர்வதற்கு சோ நம்ம மனசுல பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது எல்லாத்தையும் புலன் சார்ந்த விஷயங்களை நிறுத்தி இருக்கணும். சோ அப்பதான் தியானம் பண்ண முடியும். சோ இப்படிதான் வந்து அருவவாதிகள் தியானம் பண்றாங்க. சோ ஆனா இதுல எப்ப வேணாலும் அவர்கள் வந்து சறுக்கி விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் தான். அப்போ என்ன சொல்றார் கடைசியில, சாதாரண மனிதரை பொறுத்தவரையில் அருவ நிலையை உணரும் இந்த வழிமுறை மிகவும் கடினமானது அப்படின்ட்டாரு. சோ மனிதனுக்கும் மிருகத்திற்கும் நடுவுல வேறுபாடு பார்க்க கூடாது இவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல. அடுத்தது வந்து ஆத்மாவை மட்டுமே பார்க்கணும். இது வந்து புலி, இது வந்து மனிதன், இது வந்து எறும்பு அப்படின்னு பார்க்க கூடாது. அவங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை மட்டும்தான் பார்க்கணும். சோ வெளி தோற்றத்தை பார்க்க கூடாது. சோ இந்த மாதிரி பார்க்கிறது, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படின்னு இங்க முடிவு சொல்லிட்டார் பகவான். சோ உருவத்தை வழிபடுவதுதான் சிறந்தது, அருவத்தை வழிபடுவது மிகவும் கடினம் அப்படிங்கிறது பகவானுடைய தீர்ப்பா இருக்கு. அருவவாதிகள் அந்த பிரம்மஜோதி அப்படிங்கிறது கூட பகவானுடைய அம்சம் தான். ஆனா அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. சோ அந்த அருவவாதிகள் வந்து அனன்ய பக்தி பண்ண முடியாது, தியானம் மட்டும்தான் பண்றாங்க. அதனால அது வந்து ரொம்ப கடினம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். பதம் 5. क्लेशोऽधिकरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ताकि कदिर्दुःखम् வேகவத்பிர் அவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானது. அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமம். சோ மறுபடியும் சொல்றார், அருவ பிரம்மனை வழிபடுவது, யார் வந்து அருவ பிரம்மத்துக்கிட்ட பற்றுதல் வச்சு அந்த அருவ பிரம்மத்தை வழிபடுகிறார்களோ அந்த வழிபடுதல் வந்து ரொம்ப கடினம், ரொம்ப கஷ்டமான வழி அது. சோ இந்த நம்மளுக்கு எல்லாம் ஒரு உடல் கிடைச்சிருக்கு, நம்மளுக்கு புலன்கள் இருக்கிறது. இந்த புலன்களை வைத்துக்கொண்டு அருவ பிரம்மனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறத இங்க இந்த ஸ்லோகத்துல 5வது ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறார். இங்க சிந்தனைக்கு எட்டாதது, தோன்றாதது பரமபுருஷரின் அருவத்தன்மை பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். சோ இந்த அருவ பிரம்மத்தை வழிபடுகிறவர்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு,
ஞான யோகிகள் அப்படின்னு பேரு. அப்போ பகவானோட பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன பேருனா பக்தி யோகிகள். இவங்க ஞான யோகிகள், பகவானுடைய உருவத்தை வழிபடுபவர்கள் பக்தி யோகிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அப்போ இந்த ஞான யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. ஞான யோக வழிமுறை இறுதி இலக்கு ஒருவனை கொண்டு வரும் என்ற போதிலும் அது மிகவும் கடினமானது. அதாவது ஞான யோகத்துல அந்த அருவ பிரம்மனை சேரலாம் அப்படின்னா கூட அது ரொம்ப கஷ்டமான முறை. ஆனா முழுமுதற் கடவுளின் மேல நம்ம பக்தி தொண்டு செய்வது அப்படிங்கிறது உடலை உடைய ஆத்மாவிற்கு இயற்கையானது, எளிமையானது. சோ நம்மளுடைய புலன்களை பக்தி தொண்டுல, நம்மளுடைய கண்களை பகவானை பார்ப்பதிலே, காதுகளை பகவானுடைய கீர்த்தனங்களை கேட்பதிலே, பகவானுடைய பிரசாதத்தை சுவைப்பதிலே, இந்த கைகளை பகவானுக்கு கோயிலை தூய்மைப்படுத்துவதிலே, இந்த கால்களை பகவானுடைய கோயில்களுக்கு யாத்திரை செல்வதிலே, இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தும் போது புலன்கள் கட்டுக்குள்ளே இருக்கிறது. சோ அதை நான் செயற்கையா கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாம போயிருது. ஆனா இந்த அருவ பிரம்மன் வழிபடுகிறவர்கள் தங்களுடைய மனதையும் மற்ற புலன்களையும் என்ன பண்றாங்க, பார்க்காதே, கேட்காதே, சுவைக்காதே அப்படின்னு கண்ட்ரோல் பண்ண அது என்ன ஆகும், கண்ட்ரோல் பண்ண அது அதுல இருந்து தவறி விடுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்தி யோகி கிருஷ்ணரது விக்கிரகத்தினை வழிபாட்டுக்கு உரியதாக ஏற்கிறான். அதன் மூலம் உடல் சார்ந்த எண்ணங்களை மனதில் தங்கியுள்ள மனிதனும் ஆன்மீகத்தில் ஈடுபட முடியும். சோ இப்ப ஏன் நம்ம கோயிலுக்கு போறோம், அங்க விக்கிரகம் இருக்கு, பகவானுடைய அந்த மூர்த்தி இருக்கு. அந்த மூர்த்தி வேற, கிருஷ்ணர் வேற கிடையாது. சோ பகவானுடைய சக்திகள் அனைத்துமே பொதிந்து உள்ளது அந்த விக்கிரகத்துல. சோ அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போனா பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்றோம். சோ பரமபுருஷ பகவானை அவரது ரூபத்தின் மூலம் கோயிலில் வழிபடுவது சிலையை வழிபடுவது ஆகாது. சோ சகுன வழிபாடு, அதாவது பரமனை குணங்களுடன் வழிபடுதல், நிர்குண வழிபாடு குணங்களற்ற பரமனை வழிபடுதல் ஆகிய இரண்டிற்கும் ஆதார வேத இலக்கியங்களில் உள்ள ஆலயத்தில் விக்கிரகத்தை வழிபடுதல் சகுன வழிபாடு. அப்போ கோயிலுக்கு போய் அந்த விக்கிரகத்தை வழிபடுறோம் பாத்தீங்களா, அதுக்கு சகுன வழிபாடு அப்படின்னு பேரு. ஏன்னா பகவான் பௌதீக குணங்களின் மூலம் அங்கே தோற்றமளிக்கிறார். பௌதீக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கிறார்னா என்ன அர்த்தம், அங்க அந்த விக்கிரக மூர்த்தி ஒரு கல்லினாலேயோ பளிங்கு கற்கள்னாலேயோ இல்ல மரத்தாலேயோ இல்ல வேற ஏதாவது ஒரு பௌதீக பொருள்னாலதான் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால பௌதீக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. கல், மரம், ஓவியம் போன்ற பௌதீக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கும் போதிலும் பகவானது ரூபம் உண்மையில் பௌதீகமானது அல்ல. இது பரமபுருஷரின் பூரணத்தன்மையாகும். சோ எப்ப ஒரு பொருளை கொண்டு பகவானுடைய மூர்த்தியை அங்கே வடிக்கப்பட்டிருக்கிறதோ அப்போ அது பௌதீகத்திலிருந்து மாறுபட்டு ஆன்மீகமாக மாறிவிடுகிறது. இப்ப அது கல்லுன்னு நினைக்கிறவங்களுக்கு கல், அது பகவான் விக்கிரகம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பகவான். சோ இப்போ ஆன்மீகமும் பௌதீகமும் இப்ப அவங்கவங்க பார்வையில தான் இருக்கு. பண்படாத உதாரணம் ஒன்று இங்கே கொடுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறாரு சின்ன பிரபுபாதர். இப்போ தெருவுல முதல்ல எல்லாம் தபால் பெட்டி இருக்கும், இப்பவும் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா முதல்ல இருந்துச்சு. அப்போ நம்ம ஒருத்தருக்கு எப்படி நம்ம பரிமாற்றம் பண்ணிப்போம், கம்யூனிகேஷன் எப்படி இருந்துச்சு, தபால்கள் மூலமாக. சோ நம்ம அந்த தபால் பெட்டியில கொண்டு போய் நம்மளுடைய லெட்டரை போட்டோம் அப்படின்னா அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். அப்போ அந்த தபால் பெட்டிக்கு பக்கத்திலேயே தபால் பெட்டி மாதிரி வேற ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த பெட்டியும் நீங்க தபால் பெட்டி தான் நினைச்சிட்டு போட்டீங்க உங்க லெட்டர் அப்படின்னா அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. அப்போ நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை பகவான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த விக்கிரகத்துக்கிட்ட நீங்க சொல்லும் போது உங்களுடைய பிரார்த்தனைகளை பகவான் செவிமடுக்கிறார். சோ ஆனா பக்தர்கள், நாஸ்திகர்கள் என்ன சொல்லுவாங்க, இது கல், இது மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு அது கல்லாகத்தான் தெரியும், மரமாகத்தான் தெரியும், கடவுளாக தெரியாது. சோ அது போல அர்ச்சா விக்கிரகம் இறைவனின் அதிகாரபூர்வமான தோற்றம். சோ அர்ச்சா விக்கிரகம் அப்படிங்கிறது பகவானுடைய அதிகாரபூர்வமான தோற்றம். சோ இந்த அர்ச்சா விக்கிரகம் பரமபுருஷருடைய ஒரு அவதாரம்னே சொல்றாரு ஸ்ரீல பிரபுபாதர்.
இந்த உருவத்தின் மூலமாக இறைவன் தன்னுடைய சேவையை ஏற்றுக்கொள்கிறார். நம்ம என்ன பண்றோமோ பகவானுக்கு அழகா பூக்கட்டி மாலை தொடுத்து போடலாம், பகவானை அலங்கரிக்கலாம், பகவானுக்கு நிறைய விதமான சட்டைகள் எல்லாம், நிறைய ராதாமாக்கு பாவாடைகள் எல்லாம் தேய்த்து பகவானை அலங்கரிச்சு நம்ம சந்தோஷப்படலாம். சோ இந்த மாதிரி நம்ம செய்கின்ற சேவைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான். சோ அவர் எல்லா சக்திகளும் உடையவர். அப்போ கட்டுண்ட வாழ்விலிருந்து மனிதனின் வசதிக்காக அவர் தனது அர்ச்சா விக்கிரக அவதாரத்தின் மூலம் பக்தனுடைய சேவைகளை ஏற்றுக்கொள்கிறார். சோ அர்ச்சா விக்கிரகத்தின் மூலமாக பகவான் ஏன் இந்த பௌதீக உலகிலே இருந்து நம்ம செய்கின்ற சேவைகளை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா, அதன் மூலம் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆனந்தம் கிடைக்கிறது. அது பகவானுடைய மிகப்பெரிய கருணை. அருவத்தன்மையை பின்பற்றுபவர்களுக்கு வழி மிகவும் சிரமமானது. அப்போ நம்ம உருவத்தை வழிபடுறதுனால இவ்வளவு பெரிய ஆனந்தம் கிடைக்கிறது. ஆனா அருவத்தை வழிபடுவர்களுக்கு இது ரொம்ப சிரமம். அத்தகையவர்கள் உபனிஷதங்கள் போன்ற வேத இலக்கியங்களின் மூலமாக பரமனின் தோன்றாத தன்மையினை புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஞான யோகிகள்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க எதை தேடுகிறார்கள்? ஞானத்தை, பகவானை பற்றிய அந்த அறிவை விருத்தி செய்து கொள்ளணும்னு நிறைய உபனிஷதங்களை எல்லாம் படிக்கிறாங்க. சோ அதை புரிந்து கொள்ள நம்மளுக்கு நிறைய பொறுமை வேண்டும், அதை பற்றிய அறிவும் வேண்டும். வேத மொழியினை கற்று, இப்போ அது எல்லாமே சமஸ்கிருதத்துல இருக்கும். ஏதோ ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய கருணையினால இதெல்லாம் மொழிபெயர்த்ததுனால நம்ம இதான் படிக்க முடியுது. இதே சமஸ்கிருதத்தை மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு எல்லாம் இந்த படிக்கிற சான்ஸே நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. வேத மொழியினை கற்று எல்லையற்ற உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். சோ வேத மொழி என்ன? சமஸ்கிருதம். அதை கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த லாங்குவேஜ் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதையெல்லாம் படிக்க முடியும். அப்புறம் படிச்சு புரிஞ்சுக்கணும். சோ இவை அனைத்தையும் உணரவும் வேண்டும். சோ இது சாதாரண மனிதனுக்கு, அதுவும் நம்ம கலியுகத்துல இந்த சாதாரண மனிதனுக்கு இது ரொம்ப சுலபமானது அல்ல அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக இதுக்கு பதிலா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, ஆன்மீக குரு கிட்ட போய் சரணடைகிறாங்க. அவருடைய வழிகாட்டுதல் படி அவங்க எல்லாத்தையும் கேட்டு நடக்கிறாங்க. விக்கிரகத்தை அவர் என்ன சொல்றாரோ அந்தபடி வழிபாடு செய்கிறார்கள். அப்போ பகவானுடைய பெருமைகளையும் லீலைகளையும் குணங்களையும் பற்றி அந்த ஆச்சாரியர் சொல்ல சொல்ல இவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த உணவை இவங்க பிரசாதமா எடுத்துக்கிறாங்க. சோ இந்த மாதிரி எளிமையான முறைகள் மூலம் பக்தி தொண்டு செய்யறதுனால அவங்க பகவானை மிக சுலபமாக உணர்ந்து கொள்கிறார்கள். சோ இப்ப நம்மளுக்கு தெரியும் எது ரொம்ப கஷ்டம், அருவத்தை வழிபடுவதா உருவத்தை வழிபடுவதா அப்படிங்கிறது. மறுபடியும் என்ன சொல்றார்? மேலும் சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதர், ஆன்மீக முழுமையுடன் ஐக்கியமாக விரும்பினால் அவன் தனது சுய இயற்கையின் நித்தியத்தன்மை, அறிவுத்தன்மை ஆகியவற்றை உணரலாமே தவிர ஆனந்தம் என்னும் தன்மையினை உணர முடியாது. சோ இப்போ அந்த பிரம்ம ஜோதியில போய் கலக்கணும் அப்படின்னு அருவவாதிகள் நினைக்கிறாங்களே, அந்த இடத்துல அவங்க சத் சித் ஆனந்தம் அப்படிங்கிற நிலையிலதான் பகவான் இருப்பார். அப்போ சத் அப்படிங்கிற நிலைய உணர முடியும், சித் அப்படிங்கறத பார்ஷியலா உணர முடியும். ஆனந்தம் அவங்களுக்கு முழுமையாக அங்க கிடைக்காது. பகவான் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு போனாதான் அந்த ஆனந்தத்தை உணர முடியும். ஏதேனும் ஒரு பக்தரின் கருணையை பெற்றால் பக்தி யோகத்தின் நிலைக்கு வந்தடைய முடியும். சோ எப்பாச்சும் அவங்களுக்கு அந்த அருவவாதிகளுக்கு ஒரு தூய்மையான ஒரு பக்தனுடைய உறவு கிடைத்தால் இது சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போது கூட அவனது நீண்ட கால அருவவாத பயிற்சி அவனுக்கு தொல்லையாகவே இருக்கிறது. ஏனெனில் அவனால் அக்கருத்தினை முழுமையாக கைவிட முடியாது. அப்படியே ஒரு தூய்மையான பக்தருடைய சங்கம் கிடைச்சா கூட அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு பாத்தீங்களா அருவவாதத்தை பற்றிய அந்த கருத்து, அது அவனுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கும். இவங்க சொல்றது கரெக்டா, நம்ம சொல்றது தானே கரெக்ட் அப்படிங்கிற அந்த ஒப்பீனியன் அவங்கள மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதா இருக்க முடியும். அதை கைவிடவும் அவங்களால முடியாது. சோ அருவத்தன்மையினை உணர்வது தனது அனந்தமயமான ஆன்மீக இயல்பிற்கு எதிரானது என்பதை அவன் தெளிவாக அறிய வேண்டும். சோ ஆனந்தத்தை உணரணும், பகவான் கிட்ட போய் சேர்ந்து ஆனந்தத்தை உணரணும் அப்படின்னா இந்த அருவவாதம் கடினமானது, இது தேவையில்லாதது அப்படிங்கிறத அவன் தெளிவா தெரிஞ்சுக்கணும். பக்தி தொண்டினை ஒருவன் அலட்சியப்படுத்த விரும்புவனால் அவன் நாத்திகனாக மாறிவிடும் அபாயம் உள்ளது. சோ அந்த அருவவாதிகள் நாத்திகர்களாக மாறுவதற்கும் கூட சான்ஸ் இருக்கு. ஏன்னா பக்தி தொண்டு அவங்க செய்யல, அதனால சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் இங்க சொல்றார்.
சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இம்முறையை சிபாரிசு செய்யவில்லை. அருவவாதத்தை வழிபடுவதை பகவான் கிருஷ்ணரே ஒத்துக்கல அப்படிங்கிறது இங்க தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகிறது. சோ அப்போ நம்ம எதை வழிபட வேண்டும்? கிருஷ்ணருடைய ரூபம். கிருஷ்ணருடைய ரூபம் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. சோ எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ஆனந்த ரூபத்தை தான் வழிபடணும். மயிலிறகோட இருப்பார், புல்லாங்குழல் வச்சிட்டு இருப்பார், திரிபங்கி லலிதம், அதாவது 3 இடங்களிலே அவருடைய உடம்பிலே வளைவுகள் இருக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து அவருடைய உருவம் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. அந்த உருவத்தை தான் நம்ம மனதிலே நிலைநிறுத்தி நம்ம வழிபடணும். நம்ம இஷ்டத்துக்கு பகவான வந்து ஒரு கால் மேல கால் போட்டு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் சில வடிச்சு அப்படியும் சில இடத்துல நம்ம செஞ்சிருக்காங்க. சோ அந்த மாதிரியான ஒரு இதை வந்து நம்ம வழிபடக்கூடாது. ஏன்னா சாஸ்திரம் அதை வந்து அங்கீகரிக்கல. சோ சாஸ்திரம் எப்படி சொல்லி இருக்கிறதோ அவர் இப்படி இருப்பார், இதெல்லாம் தரித்து கொண்டிருப்பார், இந்த ஆபரணங்கள் எல்லாம் பூண்டிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு பாத்தீங்கன்னா, அந்த உருவத்தை தான் நம்ம வந்து மனதிலே நிலைநிறுத்தி வழிபட வேண்டும். சோ ஸ்ரீல பிரபுபாதர் கூட யார வழிபடுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதா கிருஷ்ணர், ஜெகநாதர், பலபத்ர சுபத்ரா, அப்புறம் வந்து சீதா ராம லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், அப்புறம் கௌரணித்தாய், இந்த மாதிரி விக்கிரகங்களை தான் வந்து அவர் வழிபட்டார். கிருஷ்ணரை வந்து அவர் தனியாக வழிபடவே இல்லை. சோ இவங்களோட தான் அவர் வந்து வழிபட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்து 6, 7, 2 ஸ்லோகங்கள். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேசாம் அகம் சமுத்தத்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறளாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன். சோ அவர் வந்து ரொம்ப டைம் டிலே பண்றதே கிடையாது. சோ அவர் உடனே வர்றார். சோ கருட வாகனத்துல ஏறி அந்த பக்தர்களை காப்பாற்றுவதற்காக, அந்த பிறவி பெருங்கடலிலே இருந்து காட்பதற்காக உடனே வருகிறார். சோ எப்படிப்பட்ட பக்தர்களை காப்பதற்காக? எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, எதுவுமே எனக்கு வேண்டாம், பகவானுக்கு பக்தி செஞ்சா போதும், நான் பக்தி தொண்டு செஞ்சா மட்டும் போதும், மத்த எல்லாமே வந்து தற்காலிகமானது அப்படிங்கிற உண்மை யாருக்கு தெரிஞ்சிருப்பதோ, பெறலாமல் என் மீது பக்தி செலுத்தி, அதாவது நிலையாக கொஞ்ச நாள் செய்யறது, அப்புறம் கொஞ்ச நாள் விட்டுறது, அந்த மாதிரி இல்லாம எப்போதுமே பக்திக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து, பிரையாரிட்டி கொடுத்து என் மீது பக்தி செலுத்தி, அனன்ய பக்தி, சோ அன்னலாய்டு பக்தி அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அந்த மாதிரி ஒரு பக்தி யார் செய்கிறார்களோ, அந்த எப்போதும் என் மீது தியானம் செய்து, அப்போ பகவானை எப்பவுமே மனசுல நினைச்சிட்டு தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, பிருத்தாவின் மகனே, குந்திக்கு இன்னொரு பேர் இருக்கு பிருத்தா, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலே இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் இறைவன் மிகப்பெரியவர் என்பதையும் ஜீவாத்மா அவருக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதையும் உணரும் நிலைக்கு வருகிறான். ஜீவாத்மாவின் கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவதாகும், இல்லாவிடில் அவன் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டி வரும். சோ நம்ம வந்து பிறப்பாலேயே நம்ம வந்து யாருக்கு வந்து தொண்டாற்றணும் அப்படின்னா, நம்ம கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன அப்படின்னா, சர்வைட்டர் டு பகவான் லார்ட் கிருஷ்ணா. சரிங்களா? பகவானுடைய சேவகர்கள், பகவானுடைய தொண்டர்கள். அவருக்கு ஒரு தாய் எப்படி தன்னுடைய குழந்தைக்கு சேவை செய்வாளோ அந்த மாதிரி நம்ம வந்து பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும். சோ அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். சோ இத வந்து யாரெல்லாம் மறந்து போயிட்டாங்களோ அவங்க வந்து யாருக்கு வந்து தொண்டு செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்னா, மாயை. சோ மாயா சக்தி ரொம்ப கவனமா நம்மளை பார்த்துட்டே இருக்கு, கவனிச்சுட்டே இருக்கு ஒரு ஒரு நொடி பொழுதும்.
எப்ப நம்ம பகவானுக்கு பக்தி செய்யாம, பக்தி தொண்டு செய்யாம, நம்ம வேற விதமா நம்ம புலன்களை நமக்கு ரொம்ப நம்மளுடைய புலன் இன்பத்திற்காக நம்ம எப்போ முயற்சிகள் மேற்கொள்கிறோமோ, மாயை காத்து கொண்டிருக்கிறது நம்மை வசப்படுத்துவதற்கு. சோ பகவானுக்கு பக்தி செய்யணும், இல்லைன்னா நம்ம மாயாக்கு நம்ம போய் சேவை செய்ய வேண்டி வரும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு சேவை செஞ்சா கூட அவங்க அதுல திருப்தி அடைய மாட்டார்கள். ஆனா பகவானுக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சு விட்டா கூட போதும், ஒரு சின்ன சேவை செய்தால் கூட போதும், பகவான் அதையே நம்ம கணக்கிலே எடுத்துக்கொள்கிறார். சோ நம்ம வேலை செய்யறோம், நம்ம வீட்டுல நிறைய வேலை செய்யறோம், சேவை செய்கின்றோம். நம்மளுடைய கணவருக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு. நம்ம இப்ப யாராவது உன்னோட சேவையில எனக்கு ரொம்ப திருப்தின்னு சொல்றாங்களா? இல்ல நம்ம வேலைக்கு போற இடத்துல நம்ம ஒரு முதலாளிக்கு நம்ம சேவை செய்கின்றோம். சோ அங்க அவங்க ரொம்ப திருப்தி, நான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு அன்பு பரிமாற்றம் இருக்கிறதா? இல்ல. அங்க பணம் தான் நடுவுல இருக்கு. மாசமானா சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பணத்தை தான் பேஸ் பண்ணி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சோ அங்க அன்புக்கு இடம் கிடையாது. ஆனா நம்ம பகவான் மேல பக்தி வைக்கும் போது அங்கே ஒரு அன்பு பரிமாற்றம். நம்மளுக்கு பகவான் மேல ஒரு அன்பு, பகவானுக்கு நம்ம மேல ஒரு அன்பு ஏற்படுகிறது. சோ இந்த அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மட்டும்தான் நடக்கும். அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில இங்க சொல்றார், பக்தியில் ஒருவன் முழுமையாக ஈடுபட வேண்டும். கிருஷ்ணரை அடைவதற்கு ஒருவன் தனது மனதை அவரின் மீது முற்றிலுமாக நிலைநிறுத்த வேண்டும். கிருஷ்ணருக்காக மட்டுமே செயற்பட வேண்டும். சோ நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துவது எல்லாமே தள்ளி வச்சுட்டு, இல்லைன்னா முற்றிலுமாக விலக்கி வைத்து விட்டு, எப்படி அர்ஜுனருக்கு போரிட விருப்பம் இல்லை, ஆனா பகவான் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக போர் செஞ்சாரு. அந்த மாதிரிதான் நம்மளுக்காக அப்படின்னு செயல்படாம, என்ன செஞ்சாலும் பகவானை இது திருப்திப்படுத்துமா அப்படின்னு யோசிச்சு நம்ம செயல்படணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை திருப்தியுறச் செய்வதை தவிர வேறு எந்த பலனையும் பக்தன் அடைய விரும்புவது இல்லை. அவனது வாழ்வின் குறிக்கோள் கிருஷ்ணரை மகிழ்விப்பதே. குருச்சேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் செய்ததை போல கிருஷ்ணரது திருப்திக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்ய பக்தனால் முடியும். அப்போ அர்ஜுனனால முடிஞ்சது கண்டிப்பா ஒரு தூய பக்தனாலையும் முடியும். பகவானை மகிழ்ச்சிப்படுத்த, பகவானை திருப்திப்படுத்த முடியும். ஒருவன் தனது கடமையில் ஈடுபட்டிருக்கும் அதே சமயத்தில் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த கீர்த்தனத்தில் ஈடுபடலாம். இப்ப நம்ம சமைக்கிறோம், வேற ஏதாவது வேலைகள் செய்கின்றோம் அப்படின்னா நம்ம இந்த கீர்த்தனத்தை பாடிக்கிட்டே நம்ம வேலை செய்யலாம். சோ இத்தகைய திவ்யமான கீர்த்தனம் பக்தனை பரமபுருஷ பகவானிடம் கவர்ந்திருக்கிறது. சோ பகவானை நம்ம இப்படி பாடும் போது அவர் நம்மளுடைய நாட்டிலே அவருடைய சக்திகள் நடனமாடுகிறது. சோ அவருடைய அந்த சக்தி நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லும் போது நம் நாவிலே நடனமாடுகிறதுன்னு ஸ்ரீல பிரபுபாதர் கூட சொல்றார். இவ்வாறு ஈடுபட்டிருக்கும் தூய பக்தனை ஜடவாழ்வின் கடலிலிருந்து தாமதமின்றி தாமே விடுவிப்பதற்கு முழுமுதற் கடவுள் இங்கே உறுதி அளிக்கிறார். அவர் தன்னோட சக்திகள் யாரையுமே அனுப்பல, சரிங்களா? சுதர்சன சக்கரத்தையோ வேற யாரையோ கூட அனுப்பல. என்ன பண்றார் அப்படின்னா தானே இறங்கி வர்றார். அவரை விடுவிப்பதற்காக, அந்த பக்தனை அந்த பிறவி பெருங்கடலிலே இருந்து விடுவிப்பதற்காக தானே கீழே இறங்கி வந்துடுறார். யோக பயிற்சியில் முன்னேற்றம் அடைந்தவர்கள் யோக வழிமுறையின் மூலம் தனது ஆத்மாவை தாங்கள் விரும்பும் எந்த கிரகத்திற்கு வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியும். சோ யோகங்கள் செய்து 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 அந்த யோகிகள் எந்த கிரகத்துக்கு வேணாலும் போகலாம். அந்த மாதிரி சக்தி அவங்களுக்கு கிடைச்சிருது. சோ ஸ்வர்கலோகம் போகணுமா, பிரம்மலோகம் போகணுமா, பித்ருலோகம் போகணுமா, எந்த லோகத்துக்கு வேணாலும் அவங்க தங்களை மாற்றிக்கொள்ள முடியும். மற்றவர்கள் இந்த வழிமுறைகளை அணுகுகின்றனர். ஆனால் பக்தன் என்ன பண்றான்? பக்தனுக்கு தான் யோகங்கள் எல்லாம் செய்து தான் தன்னை அந்த லோகத்துக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும் விரும்புவதே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த பொறுப்பை பகவானே ஏற்றுக்கிறார். சோ அவரே கூட்டிட்டு போறார். ஆன்மீக வெளிக்கான தன்னை மாற்றிக்கொள்ள மிகுந்த அனுபவசாலியாக இருக்க வேண்டும் என்று எண்ணி காத்திருக்க வேண்டிய அவசியம் பக்தனுக்கு இல்லை. சோ அந்த அவசியம் இல்லை. சோ அந்த யோகங்களை எல்லாம் கற்றுட்டு காத்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. பகவான் அவரே கூட்டிட்டு போறார். வராக புராணத்துல ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்தன் தனது ஆத்மாவை ஆன்மீக லோகங்களுக்கு மாற்றிக்கொள்ள அஷ்டாங்க யோகத்தை பயில வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமான யோகம், இந்த கலியுகத்திற்கு ஏற்றது அல்ல அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிச்சோம். சோ அந்த மாதிரி யோகங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது கிடையாது. பக்தனுக்கான பொறுப்பை முழுமுதற் கடவுள் தானே ஏற்றுக்கொள்கிறார். சோ ஒரு பக்தனை
மேலுலகங்களுக்கு ஏற்றம் பெற செய்வதற்கான அந்த பொறுப்பு, இல்லைன்னா கிருஷ்ணலோகத்துக்கே கூட்டிட்டு போக வேண்டிய அந்த பொறுப்பு, பிறவி பெருங்கடலிலிருந்து அவர்களை விடுவிக்கும் பொறுப்பை வந்து பகவானே ஏற்றுக்கிறார். நானே விடுவிப்பவனாக ஆகின்றேன் என்று இங்கே தெளிவாக கூறுகிறார். சோ அது எப்படி அப்படின்னா, அவனது பெற்றோரால் முழுமையாக கவனிக்கப்படும் குழந்தையின் நிலை பாதுகாப்பானது. இப்போ ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை இல்லைன்னா 1 வயசு குழந்தை, இந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பு யார் மேல யார் அதுக்கு பொறுப்பு பாதுகாப்புக்கு அப்படின்னா அவங்கள பெற்றோர் தான் இல்லைங்களா. ஸ்ரீல பிரபுபாதர் கூட அந்த மாதிரிதான் வந்து இங்கேயும் வந்து பக்தனை வந்து தன்னுடைய ப்ரொடெக்டிவ் வளையத்துக்குள்ள வச்சு அவர் வந்து பாதுகாக்கிறார். அவர் என்ன பண்றாரு, ஒரு சமயம் ஸ்ரீல பிரபுபாதர் வந்து கொல்கத்தால அவருக்கு இருந்தார். அப்போ அவர் வந்து தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பையன், தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு டிராம் வண்டியில போறார். டிராம் வண்டினா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, கொல்கத்தால எல்லாம் இருந்துச்சு. அது வந்து ரோட்லயே போற ட்ரெயின் மாதிரி தான், அங்கங்க நின்னு போகும். சோ அந்த டிராம் வண்டியில போயிட்டு இருக்கும் போது அங்க வந்து அந்த கண்டக்டர் டிக்கெட் கொடுப்பவர் வந்து அந்த குழந்தை கிட்ட, ஸ்ரீல பிரபுபாதருடைய அந்த பிள்ளை கிட்ட வந்து, நீ டிக்கெட் வாங்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. 1.5 வயசோ 2 வயசோ, சும்மா விளையாட்டுக்காக பேச்சுக்காக. அப்போ வந்து டிக்கெட் என்கிட்ட பைசா இல்ல அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அப்போ டிக்கெட் வாங்கலைன்னா நீ இறங்கிடணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தை என்ன சொல்லுது, அப்பா வந்திருக்கார், என்னோட அப்பா வாங்குவார் அப்படின்னு. சோ ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கூட அந்த நிலையில தான் இருக்கணும். எப்படி அந்த குழந்தைக்கு தன்னுடைய அப்பா இருக்கிறார், எல்லாவற்றையும் தன்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கிறது பாத்தீங்களா, அந்த நிலையிலதான் பக்தர்கள் எல்லாரும் இருக்கணும். என்ன வந்தாலுமே நமக்கு அத பகவான் பார்த்துப்பார், ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த மனநிலையில இருக்கணும். அந்த குழந்தை வந்து நாளைக்கு என்ன, நாளைக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்குமா, நாளைக்கு எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கவலை எல்லாம் குழந்தைகளுக்கு கிடையவே கிடையாது. அந்த எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. எப்படி தன்னுடைய பெற்றோர் நம்ம வந்து பாத்துக்குவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறதோ, அதே நம்பிக்கைதான் நம்ம பகவான் மேல வைக்கணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இப்படிப்பட்ட பக்தனை ஜடவாழ்விலே இருந்து அவர் வந்து உயர்த்துகிறார். எப்படி கடல்ல விழுந்த மனுஷன் வந்து ரொம்ப நீந்துவதிலே வந்து திறமைசாலியாக இருந்தாலும் கூட அவனால அதுல வந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு ஹெல்ப் இருந்தா மட்டும்தான் அவனால வந்து அதுல இருந்து தன்னை காப்பாத்திக்க முடியும். சோ அந்த மாதிரிதான் பகவானுடைய பக்தி. இதே வந்து நாராயணியத்தை கூட இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ரெஃபரன்ஸுக்கு கொடுக்கிறார். அங்க அதுல வந்து ஒரு ஸ்லோகத்துல, ஒருவன் பலநோக்கு செயல்களின் பல்வேறு முறைகளிலோ மனு அனுமானத்தின் மூலம் அறிவை விருத்தி செய்வதிலோ ஈடுபடக்கூடாது. சோ ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் மூலமா பலநோக்கு செயல்கள், இதை செஞ்சா இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆக்டிவிட்டிஸ் மூலமாகவோ இல்ல மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் மூலமாகவோ தன்னுடைய ஞானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு முயலக்கூடாது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை, எளிமையான அந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக பக்தன் சுலபமாக மகிழ்ச்சியாக பரம இலக்கை அடைய முடியும். சோ இவ்வளவு சுலபமான வழி இருக்கும் போது ஏன் கஷ்டமான வழியில எல்லாம் போறீங்க? நம்ம கையில சாதத்தை எடுத்து நம்ம நேர வாய்க்கு கொண்டு போகாம இப்படி தலைய சுத்தி நம்ம வந்து எடுத்து கொண்டு போய் சாப்பிடுவோமா? அது எவ்வளவு கடினம். அப்படிப்பட்டதுதான் இது. சோ இங்க மறுபடியும் ஒரு ஸ்லோகத்தை ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். எந்த ஸ்லோகம் அப்படின்னா ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம், பகவத்கீதையின் சாரம்னு சொல்லப்படுகிற 18.6 ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வஜ அகம் துவாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சூசக. சோ ஒருவன் தன்னுணர்வுக்கான இதர வழிகள் எல்லாவற்றையும் துறந்து, அதுல சொல்வார் பாத்தீங்கன்னா, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக அப்படின்னு சொல்லுவார். சோ அதுதான் இங்கேயும் சொல்றார். சோ அப்படி யார் வந்து சரணடைகிறார்களோ அவர்கள் வந்து அந்த உன்னத பக்குவத்தை அடைகிறார்கள் அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து.
मय्येव मन आदस्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव அதபூர்வம் ந சம்சய. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. சோ எப்போதும் எப்படி ஒரு காதலன் காதலி மனசுல நினைச்சிட்டு என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஆனா மனசுக்குள்ளா எங்க இருக்கும், அவன் மேல இருக்கும், அவளுக்கு இவன் மேல இருக்கும். சோ அந்த மாதிரிதான் எப்போதும் சோ பகவானை மனசிலே நிலை நிறுத்தி முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. அப்போ சந்தேகமே இல்ல, சம்சய நான் சம்சய சந்தேகமே இல்ல அப்படிங்கிறாரு. நீ என்னிலே வாழ்வாய் அப்படிங்கிறாரு. சோ ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் அவருடன் நேரடி உறவில் வாழ்கிறான். சோ நம்ம 5 விதமான ரசங்கள் இருக்கு. அதுல ஏதோ ஒரு ரசத்தின் மூலமாக ஒண்ணு ஒரு நண்பனாகவோ, இல்ல ஒரு தாசனை போன்றோ, இல்லை ஒரு காதலனை போன்றோ, இல்லை நம்ம வாத்சல்ய பக்தியோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரசத்துல நம்ம பகவானோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோம் பக்தி செய்யும் போது. சோ ஆரம்பத்திலிருந்தே அவனது நிலை தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. சோ பௌதீக தளத்தில் வாழ்வதில்லை. பக்தன் எப்பவுமே பௌதீக தளத்துல வாழ்வதில்லை. அவன் பௌதீக உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தா கூட அவன் அந்த பிளாட்ஃபார்ம்ல இல்ல. அவன் ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறான். அவன் கிருஷ்ணரில் வாழ்கிறான், ஆன்மீக தளத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இறைவனின் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. சோ ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்லும் போது கிருஷ்ணர் வேற இல்ல, அவருடைய நாமம் வேற இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான். சோ எனவே பக்தன் ஹரே கிருஷ்ண ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவனது நாவில் நடனமாடுகின்றனர். சோ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு சொல்லும் போது அவருடைய அந்தரங்க சக்தியும் பகவானும் நம்முடைய நாக்கிலே நடனமாடுகிறார்கள். அவன் கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது கிருஷ்ணர் அந்த உணவுப் பொருட்களை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். எங்க சாப்பிடவே இல்லையே, நான் வச்சது வச்ச மாதிரியே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவான் கையில எடுத்து வாயில போட்டு விழுங்கி சாப்பிடுவது கிடையாது. அதை பார்ப்பதன் மூலமாக கண்டு அருளுகிறார். கண்டு அருளுவதன் மூலமாகவே அவர் அந்த உணவை பிரசாதமாக்குகிறார். மேலும் அவரது பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகின்றான். சோ அவருடைய ரெமினன்ஸ் அந்த நைவேத்தியம் படைச்சு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்ன ஆகுறது அப்படின்னா, நம்முடைய உடலும் உள்ளமும் தூய்மையாகி கிருஷ்ணமயமாகிறது அப்படின்னு இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையிலே சொல்லியிருக்கிறார். அத சித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அப்யாசயோகேன ததோ மாம் இச்சாத்தும் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிட்டால் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. எவ்வளவு வழி சொல்றாரு பாருங்க. என் மீது மனதை நிலைநிறுத்து அப்படின்னு சொன்னார். அப்ப கண்டிப்பா நீ என்னில் வாழ்கிறாய் அப்படின்னாரு. இப்போ அது முடியல அப்படின்னா அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. மனதை நிலைநிறுத்த முடியாவிட்டால் பக்தி யோகத்துல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணு. அப்போ நீ என்னை அடையணும் அப்படிங்கிற அந்த உன்னோட விருப்பத்தை நீ நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறாரு. சோ ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்லோகத்துல பக்தி யோகத்தின் 2 முறைகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒண்ணு தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீகிருஷ்ணரின் மீது பற்றுதலை உண்மையான வளர்த்து கொண்ட நபர்கள். சோ பகவான் மேல உண்மையாகவே அன்பு இருக்கு அந்த தூய பக்தர்களுக்கு. சோ அதனால அவர்கள் ஒரு பற்று வளர்கிறது பகவான் மேல. சோ அந்த மாதிரியானவர்களுடைய பக்தி. அடுத்த வழிமுறை பரமபுருஷரின் மீது அத்தகு திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கானது. இங்க இன்னொரு குரூப் இருக்கு, அவங்களுக்கு அந்த பற்றோ அந்த பற்று கிடையாது, அவ்வளவா அன்பும் கிடையாது. அந்த மாதிரி 2ஆம் நிலையினர். சோ இங்க இந்த 2ஆம் நிலையினருக்கு பல்வேறு விதிமுறைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. சோ
ஃபர்ஸ்ட் குரூப் வந்து அவங்களுக்கு நிஜமாவே பக்தி இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அவங்க வந்து பகவான 24/7 மனசுல நிலைநிறுத்தி பகவான பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க முதல் வகை. இன்னொருத்தருக்கு அந்த மாதிரி பக்தியோ, அன்போ, நம்பிக்கையோ இல்ல அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல, அதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு வந்து இங்கே சொல்லப்படுகிறார். அப்படி நீ ஃபாலோ பண்ணின அப்படின்னா கிருஷ்ணர் மேல உனக்கு ஒரு பற்று வரும். அப்போ நீ அந்த நிலைக்கு உயர்த்தப்படுவாய் அப்படிங்கிறாரு. பக்தி யோகம் ஏன் செய்யணும் அப்படின்னா பக்தி யோகத்தினால நம்முடைய புலன்கள் அனைத்துமே தூய்மை அடையும். தற்சமயத்தில் புலனுகர்ச்சியில் ஈடுபட்டிருப்பதில் ஜடவாழ்வின் புலன்கள் எப்போதும் களங்கமுற்றிருக்கின்றன. சோ நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னா நமக்கு இன்பம், நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்தணும். இதுதான் நம்மளுக்கு முக்கியம் நினைச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நம்முடைய புலன்கள் எல்லாமே வந்து கலங்கப்பட்டிருக்கிறது, இஸ் கண்டாமினேட்டட். சோ அதனால இந்த பக்தி யோகம் செய்யும் போது இந்த புலன்கள் எல்லாம் பியூரிஃபை ஆகிறது. பக்தி யோக பயிற்சியினால் இப்புலன்களை தூய்மைப்படுத்த முடியும். அது என்னென்ன பயிற்சி நமக்கு பார்க்க போறோம். தூய்மைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த இறைவனின் நேரடி தொடர்பினை அடைகிறான். சோ அப்படி தூய்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் பகவான் கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். சோ இங்க வந்து நான் முதலே சொன்னேன், ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதர். நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போறோம், அங்க வந்து நம்மளுக்கு ஏன் போறோம் அப்படின்னா நம்மளுக்கு நிஜமான அன்பு இருக்கிறதா நம்ம முதலாளி மேல கிடையாது, மாசம் மாசம் சம்பளம் கொடுப்பார் அப்படிங்கறதுனால. சோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வேலை செய்யறேன். சோ எஜமானர் கிட்ட வந்து அன்பு கிடையாது. சோ அவர் வந்து என்கிட்ட வந்து அன்பு எதிர்பார்க்கல, என்கிட்ட வந்து அவர் சர்வீஸ் தான் எதிர்பார்க்கிறாரு. சோ இந்த மாதிரி ஆனா இது வந்து பௌதிக வாழ்க்கை. ஆனா ஆன்மீக வாழ்க்கையில ஒருவன் வந்து தூய அன்பின் நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும். சோ அதுதான் வந்து புலன்களை வைத்து செய்யும் பக்தி தொண்டு என்னும் பயிற்சி மூலம் அடையலாம். சோ அந்த புலன்களை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா பக்தி தொண்டு செய்யணும். அப்பதான் வந்து அந்த பயிற்சி செஞ்சா மட்டும்தான் புலன்கள் தூய்மை அடையும். இறைவனின் மீதான அன்பு ஒவ்வொரு இதயத்திலும் உறங்கிக் கொள்ளுது. எப்பவுமே அந்த டார்மன் ஸ்டேஜ்ல இருக்கு. நம்மளுக்கு எல்லாம் பக்தி இருக்கு, ஆனா அது டார்மன் ஸ்டேஜ்ல இருக்கு. சோ அதை வந்து தட்டி எழுப்பணும் நம்ம. அங்குள்ள அந்த இறையன்பு பல்வேறு வழிகளில் வெளிப்படுகிறது. அது ஜட தொடர்பினால் களங்கம் அடைந்துள்ளது. நம்ம எப்ப வந்து இந்த பௌதிகத்தோடு தொடர்பு கொண்டோமோ அப்பவே அது களங்கப்பட்டு விட்டது. சோ இப்போ ஜட தொடர்பினால் இதயம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். இந்த ஜட தொடர்புல இருக்கிற இந்த இதயத்தை நம்ம தூய்மைப்படுத்த வேண்டும். சோ எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த கிருஷ்ண பக்தியை தட்டி எழுப்ப வேண்டும். சோ அப்பதான் வந்து அந்த பக்தி அப்படிங்கிற அந்த வழிமுறை நம்முடைய இந்த புலன்களை மனதை எல்லாம் தூய்மைப்படுத்தும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புவன், ஒருத்தர் வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சான் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆன்மீக குரு கிட்ட வந்து நம்ம சரணடைஞ்சிடணும். அவர் வந்து நம்மளுக்கு இந்த வழிமுறைகளை, விதிமுறைகளை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் சொல்லி தருவார். என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அதிகாலையில் எழ வேண்டும். ஐயோ இப்ப வந்து மார்கழி மாசம் என்னால முடியாது, ரொம்ப குளிரா இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, எழுந்திரிச்சுதான் ஆகணும். சோ அப்புறம் என்ன பண்ணும், எழுந்திரிச்சா மட்டும் போதாது, குளிக்கணும். பச்சை தண்ணியில எப்படி குளிக்கிறது இல்ல, இப்ப எல்லாருமே குளிக்கதான் செய்யறாங்க இல்லைங்களா. இப்ப ஐயப்பனுக்கு மாலை போட்டு இருக்கிறவங்க, அப்புறம் இஸ்கான்ல நம்ம காலையில மங்களாரத்தி அதுக்கு முன்னாடி எல்லாம் அங்க இருக்கிற சாதுக்கள் எல்லாம் எந்திரிச்சிடுறாங்க, குளிச்சிடுறாங்க இல்லைங்களா. சோ அந்த மாதிரி குளிச்சிடணும். அப்புறம் கோயிலுக்கு போகணும், அங்க பிரார்த்தனைகள் செய்யணும், அப்புறம் ஜபம் பண்ணணும், அப்புறம் வந்து விக்கிரகத்திற்கு அலங்கரிப்பதற்காக மலர்கள் சேகரிக்க போகணும், அப்புறம் நைவேத்தியம் செய்வதற்காக உணவுப் பொருட்களை சமைக்க வேண்டும், அப்புறம் பிரசாதத்தை மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நிறைய செயல்கள் இருக்கிறது. இதெல்லாம் தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சோ அவன் பின்பற்ற வேண்டிய சட்ட திட்டங்கள் பல உள்ளன. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவன் தூய பக்தர்களிடமிருந்து பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற ஸ்கிரிப்சர்ஸ் நம்ம கேட்கணும். இந்த பயிற்சியின் மூலம் யார் வேண்டுமானாலும் இறையன்பு நிலைக்கு உயர்வு பெற முடியும். சோ இதை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணும் போது அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு உயர்த்தப்படுகிறார்கள். அதன் பின்னர் இறைவனின் ஆன்மீக ராஜ்யத்திற்கான தனது முன்னேற்றத்தில் அவன் உறுதியுடன் இருக்கலாம். சோ அப்போ அவங்க கிட்ட வந்து ஒரு உறுதி பிறக்கிறது.
ஒழுக்க நெறிகளின் கீழ் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலில் செய்யப்படும் இந்த பக்தியோக பயிற்சி நிச்சயமாக ஒருவனை இறையன்பு நிலைக்கு கொண்டு வரும். சோ ஒரு குரு கிட்ட நம்ம வந்து பணிவா போய் சப்மிசிவா இதையெல்லாம் கேட்கும்போது அவர் சொல்லி தருகிற அந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றி நம்ம கண்டிப்பா என்ன பண்ண முடியும், அந்த இறைவன் மேல ஒரு அன்பு ஏற்படுகின்ற அந்த நிலைக்கு நம்ம வந்து உயர்த்தப்படுகிறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ எப்படி நம்ம ஜபம் பண்ணும்போது மனசு இழுத்துட்டு எங்கேயோ ஓடி போயிடும் இல்லைங்களா, நம்ம என்ன பண்ணுவோம், இழுத்துட்டு கொண்டு வந்து மறுபடியும் உட்கார வைப்போம். அப்போ மனதை திரும்ப திரும்ப இழுத்து கொண்டு வந்து கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். சோ அந்த மாதிரி முயற்சி செய்பவர்கள் வந்து நிச்சயமாக வந்து என்னை அடைகிறார்கள் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. அப்போ முதல்லயே சொன்னார் பாத்தீங்களா, இந்த மாதிரி பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனதை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு அர்ஜுனர் வந்து கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், 2 வழிமுறை சொன்னார். அபியாசம், வைராக்கியம். அதாவது பற்றின்மை, பயிற்சி, இது 2 மூலமாக உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். அதேதான் இங்கேயும் சொல்றாரு. சோ என்ன அப்படின்னா பற்றின்மை, பயிற்சி 2ம் அவசியம் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து நினைவில் கொள்ள வேண்டும் அவருடைய லீலைகளை, ரூபத்தை, நாமத்தை. மறுபடியும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் அதான் சொல்றார் தன்னுடைய விளக்கத்துல, ரிப்பீட்டட்லி அவரை வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சோ மனதை என் நினைவில் இருந்து உன் மனதை வென்றுவிடு. சோ மனதை வெல்லணும் அப்படின்னா பகவானுடைய நினைப்பு நம்ம மனசுக்குள்ள எப்போதுமே இருக்கணும். மனதை வெல்வதற்கு இதுதான் வழி அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறார். பத்தாவது ஸ்லோகம். அப்யாசேப்ய சமர்த்தோஷி மத்கர்ம பரமோ பவ மத்தர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்து அடைவாய். இப்ப பாருங்க 3வது வழி சொல்றார். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், எப்போதும் என் மீது மனதை நிலைநிறுத்தினார். அது முடியலைன்னா பக்தி யோகத்தின் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னாரு. இப்போ அந்த விதிகளை வந்து பயிற்சி செய்ய முடியல, காலையில எந்திரிக்க முடியல, ஜபம் பண்ண முடியல, எதுவுமே முடியல அப்படின்னா நீ எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. சோ நம்மளுடைய புலன்களை திருப்தி செய்யணும் அப்படிங்கிறத விட்டுட்டு பகவானுக்கு எது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், பகவானுடைய புலன்களை எப்படி திருப்திப்படுத்தலாம் அப்படின்னு எனக்காக மட்டுமே நீ செயல்பட்டால் நீ உனக்கு வந்து ஒரு பக்குவம் வரும். அப்ப வந்து நீ வந்து என்னை வந்து சேர முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். சோ ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி செய்ய இயலாதவன் கூட முழு முதற் கடவுளுக்காக செயல்படுவதன் மூலம் பக்குவ நிலைக்கு உயர்வு பெற முடியும். சோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா கூட பக்குவ நிலைக்கு வர முடியும். எப்படி, பகவானுக்காக மட்டுமே செயல்படுவதன் மூலமாக. சோ அத்தகைய செயலை எவ்வாறு செய்வது அப்படிங்கிறதுல 11வது அத்தியாயத்துல 55வது ஸ்லோகத்துல ஏற்கனவே விளக்கி சொல்லியிருக்கிறார். சோ அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு நிமிஷம். கடைசி ஸ்லோகம் 11 நம்ம நேத்து பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த ஸ்லோகம். சங்கவர்ஜித மத்கர்ம மத்பரமோ மத்பக்த சங்கவர்ஜித நிர்வைர சர்வபூதேசு ஏதி பாண்டவ. நம்ம இது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா அர்த்தம் பார்த்தோம் இல்லைங்களா. மத்கர்ம அப்படின்னா என்ன, கிருஷ்ண கர்மா மட்டுமே செய்யணும். மத்பரமோ மத்பக்த சங்கவர்ஜித நிர்வைர சர்வபூதேசு அப்படின்னு ஒன்னொன்னும் நம்ம பார்த்தோம். சோ இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அப்படின்னு வந்து சொல்றார். எனக்காக மட்டுமே செய்யணும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பக்திக்கான பிரச்சாரத்தின் மீது அனுதாபம் உடையவனாக இருக்க வேண்டும். யாராவது கிருஷ்ண பக்தியை பரப்புறதுக்காக வரும்போது அவர்கள் மேல அனுதாபப்பட வேண்டும். அவங்களை வந்து விரட்டி அடிக்க கூடாது. இப்ப வந்து ட்ரெயின்ல எல்லாம் புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக வருவாங்க.
இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க மேல நம்ம வந்து கருணையோடு நடந்துக்கணும். பல்வேறு பக்தர்கள் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு உதவி தேவை. சோ நிறைய பேரு இந்த கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக நிறைய முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? நம்ம கோயிலேயே இத்தனை பேர் எப்படி எல்லாம் வந்து சர்வீஸ் பண்றாங்க இல்லைங்களா? சோ எனவே பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை ஒருவனால் நேரடியாக பயிற்சி செய்ய இயலாவிடினும் அவன் அத்தகு செயல்களுக்கு உதவி செய்ய முயலலாம். எந்த ஒரு முயற்சிக்கும் நிலம், பணம், நிர்வாகம் மற்றும் தொழிலாளர்கள் அவசியம். பணம் நிறைய இருந்தா நம்ம வந்து இஸ்கான் கோயில்கள் நிறைய இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு நம்ம வந்து உதவி பண்ணலாம். இல்ல அச்சகம் எல்லாம் வச்சிருந்தாங்க, பிரிண்டிங் பிரஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா புக் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு இந்த கோர்ஸ்ல எல்லாம் ஜாயின் பண்ணி தங்களை தகுதிப்படுத்திக் கொண்டு இந்த மாதிரி டீச்சர்ஸா ஆகலாம். அந்த அப்புறம் இங்க வந்து நிறைய பேர் அட்மினா இருக்காங்க, அவங்க வந்து இந்த லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிறைய விஷயங்கள் வந்து பேக்ல இருந்து அவங்க முகத்தை வெளியில காமிக்காம பின்னாடி இருந்து நிறைய உதவிகள் செய்யறாங்க. டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய உதவிகள் தேவைப்படுகிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். சோ இங்க வந்து அதுதான் சொல்லப்படுகிறது. ஒருவன் ஒருவன் உதாரணமாக ஒருவன் வியாபாரம் செய்ய விரும்பினால் தங்குவதற்கு இடம் வேணும், உபயோகத்திற்கான முதலீடு வேணும், உழைப்பாளிகள் வேணும், வளர்ச்சி அடைய ஒரு நிர்வாகம் ஆகியவை அவனுக்கு தேவைப்படுகின்றன. அது போலவே கிருஷ்ண தொண்டிற்கும் தேவைப்படுகிறது. ஒரு வியாபாரம் செய்யணும் இத்தனை விஷயம் தேவைப்படுது. அதே மாதிரிதான் கிருஷ்ண உணர்வை பரப்பணும் அப்படின்னா கூட நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. சோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவர்கள் வந்து உதவி செய்யலாம். அதுதான் வந்து கிருஷ்ணருக்காக செயல்படுதல், கிருஷ்ணருக்காக மட்டுமே செயல்படுதல் அப்படின்றது. சோ செயல்களில் பல்வேறு துறைகள் உள்ளன. சோ நிறைய வேலைகள் செய்யலாம். அது என்னென்ன துறைகள், நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. ஒருவன் இச்செயல்களில் ஆர்வமுடையவனாக இருக்கணும். சோ அவனுக்கு நிறைய ஆர்வம் இருக்கணும். சோ ஏதோ மத்தவங்க எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக நானும் வந்து செய்யறேன் அப்படின்னு பேருக்கு செய்யக்கூடாது. உண்மையான ஆர்வம் இருக்கணும். ஒருவனால் தனது செயல்களின் பலன்களை தியாகம் செய்ய முடியாவிடினும் அவன் தனது வருமானத்தில் ஒரு சிறு பகுதியாவது கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதற்காக தியாகம் செய்யலாம். எப்படி ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தன்னுடைய அந்த வருமானத்திலே சொல்றார் 50% வந்து ஸ்ரீல கிருஷ்ண உணர்வுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். நம்மனால 50% வந்து கொடுக்க முடியல அப்படின்னா கூட நம்ம மாசம் மாசம் சம்பாதிக்கிறதுல ஏதாவது கொஞ்சமாவது கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்காக நம்ம வந்து செலவழிக்கணும் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொல்றாரு. ஒரு சிறு பங்கையாவது கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதற்காக தியாகம் செய்யலாம். கிருஷ்ண உணர்வின் நோக்கத்திற்காக ஒருவன் தானாகவே முன்வந்து செய்யும் தொண்டு இறையன்பின் உயர்நிலைக்கு ஏற்றம் பெற அவனுக்கு உதவியாக இருக்கும். சோ யாருமே கேட்காம இந்த மாதிரி அவன் தானாகவே வந்து உதவி செய்யும் போது அவன் வந்து பகவான் கிட்ட ஒரு பற்று வளர்கிறது அவனுக்கும். சோ அந்த பற்றை வளர்த்துக் கொள்ள, அந்த இறை அன்பை வளர்த்துக் கொள்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து டெவலப் ஆகுது. சோ அது அவனுக்கு உதவியாக இருக்கும். அதன் பின்னர் அவன் பக்குவம் அடைகிறான். சோ அது மாதிரி செய்யறது மூலமாக அவன் வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வருகிறான் அப்படின்னு இந்த 10th ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அதான் ஸ்ரீல பிரபுபாதர் இங்க சொல்றார்.